ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நேற்று நம்ம ஒரு ஃபேன் காயில் யூனிட், அதாவது எஃப்சிஓ பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் ஒரு நண்பர் வந்து நம்ம கமெண்ட் பண்ணியிருந்தார். ஆக்சுவலாக அது பார்த்திங்கன்னா, இது வந்து ஒரு மென்ஷன் பண்ணி போட்டிருந்தார். இது வந்து கேட் வால் தான், இதோட நேம் வந்து இன்லெட் கிடையாது அப்படின்லாம் சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக அவர் சொன்னது கரெக்டு தான். நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அவுட்லெட்டோட இருக்க வால்வு. இது வந்து பேலன்சிங் வால்வுன்னு நாங்கள் சொல்லுவோம். ஓகேங்களா, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லலாம். மேபி இந்த வால்வு பார்த்திங்கன்னா இன்லெட்டில் இருக்கிற கேட் வால்வு, இதுதான் அவர் வந்து கேட் வால்வுன்னு சொன்னார். ஆக்சுவலாக இதுதான் கரெக்டு. அது வந்து என்னோடய மிஸ்டேக் தான். சாரி ப்ரோ. ஓகேவா, இன்றைக்குள்ள வீடியோ இதை பற்றி தான். ஆக்சுவலி அவர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணார் எனக்கு. அது வந்து ஒரு பெரிய எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். என்னோடய மிஸ்டேக் தான் இருந்தாலும் அதை வந்து சொல்கிறதுக்கு ஒரு நண்பர் நமக்கு இருக்காருன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் வந்து கேரளாலேருந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு மெசேஜ் பண்ணார். எனக்கு வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார் ஆல்ரெடி, சப்போர்ட் ஃப்ரம் கேரளா அப்படின்னு. சீரியஸ்லி நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் அதில். ப்ரோ, நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிக் சல்யூட்டு. நீங்கள் வந்து என்னோட ஒரு மிஸ்டேக்கை நீங்கள் கமெண்ட் பண்ணதுனால மட்டும் இல்லை, எனக்கு ஒரு பெரிய ஒரு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க. தொடர்ந்து நீங்கள் பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூ. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வந்து என்னோடய சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் வந்து ஒரு சின்ன ஒரு சேனல் தான், ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும். இருந்தாலும் வந்து நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லோரும் வந்து தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ வெரி மச் அண்ட் தேங்க்யூ ஸோ மச்.